நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புது கிரைண்டரில் எப்படி பழக்கி எப்படி அதில் மாவு அரைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சரி, இதை ஓப்பன் பண்ணலாம். இதான் நான் ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ண போகிறேன். இதை வாங்க. இந்த கிரைண்டரில் என்னென்ன இருக்குன்னா, இது வந்து 2 liters. ப்ளஸ் வந்து இதில் தேங்காய் துருவியும் மாவு பிசைகிறதும் இருந்துச்சு. சரி, ஓகே, வேறு மாடல் இல்லை, இந்த ஒரு மாடல் தான் இருந்தது. ஸோ இதுதான். ஸோ இப்போ இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து ஒரு மாவு தள்ளுற அந்த ஸ்பூன் மாதிரி இருக்காது. இதுதான் வந்து சப்பாத்தி மாவு பிசையறதுக்கான அந்த இது. அந்த ஹெட்டில் வந்து நம்ம அந்த கல்லை எடுத்துகிட்டு இதை ஃபிக்ஸ் பண்ணி, இதை இப்படி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கல்லுக்கு பதிலாக இதை போட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு போட்டால் மாவு பிசைஞ்சிருமா. பாருங்க கிரைண்டரு. இது வந்து மெஷரிங் கப்பு. அதுக்கப்புறம் கல். ஸோ நான் இது வந்து நாப்னு நினச்சேன், நான் டைட் பண்ணுற நாப்னு நினச்சேன். அது ஆல்ரெடி இங்கே இருக்குது. இதுதான் வந்து தேங்காய் துருவுறது. இதுதான் தேங்காய் துருவுறது. இது தேங்காய் துருவுறது கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கேப் போட்டு கொடுத்துருக்காங்க சேஃப்டிக்காக. ஸோ வந்து லிட் இருக்குது, பிளாஸ்டிக் லிட். ட்ரம். ஏன் இதை பழக்கணும் அப்படின்னு சொல்கிறதுன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கிரைண்டரோட அழுக்கெலாம் இந்த எல்லா இடத்துலையும் இருக்கும், அந்த மண்ணெலாம். ஏன்னா கல் தானே இது. ஸோ இதோட அழுக்கெல்லாம் போகிறதுக்காக தான் அது செய்கிறோம். இதை டைரெக்டாக மாவு அரைச்சி நம்ம சாப்பிடக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு மாவு அரைச்சி அதை சாப்பிட முடியாது. ஒரு ஃப்ரெண்டு என்ன சொன்னாங்கன்னா, அதை அப்படியே வச்சுட்டேன், அந்த அரிசியெல்லாம் மாவெல்லாம் கீழே இறங்கிடுச்சு, மேலே இருந்த தண்ணி கீழே ஊற்றிட்டு அதை அப்படியே நான் வெயிலில் வச்சுட்டேன். அது வந்து அப்படியே கேக் மாதிரி ஆயிடுச்சு, மாவு கேக் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நான் அதை அப்படியே பவுட்ரு பண்ணி அப்படியே வச்சுக்கிட்டேன். அந்த பவுட்ரை எப்போல்லாம் எனக்கு மாவு கோலம் போடணும், அரிசி மாவு கோலம் போடணும்னு நினைக்கிறவங்களோ அப்போ தண்ணியில் கரைச்சி அப்படியே நான் கோலம் போட்டுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நானும் அதான் ட்ரை பண்ண போகிறேன். ஸோ இதை வாஷ் பண்ணிவிட்டு நான் எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன், ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். புது நார் வெறும் இந்த நார் போட்டு நல்லா தேய்ச்சிட்டு கழுவிட்டு வந்தேன். லாஸ்ட் டைம் கழுவுற வரைக்கும் கூட அழுக்கு வந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஸோ அதனால தான் சொல்கிறாங்க போல இருக்கு, ஒரு தடவை வந்து மாவு போட்டு அரைச்சா எல்லா அழுக்கெல்லாம் அதுலேயே வந்துடும்ன்றனால. ஸோ இது வந்து நார்மலான சும்மா சாதா அரிசி, பச்சரிசி க்ளீன் பண்ணி எவ்வளோ அழுக்கு வருது அப்படின்றது பார்க்கலாம். ஓகேவா? நம்ம ஊருக்கு மறுபடி பொட்டு வச்சாச்சு. ஸோ இப்போ ஆன் பண்ண போகிறேன். இதை அரைச்சிட்டு இதில் எவ்வளோ அழுக்கு வருது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், அந்த கிரைண்டரில் வந்து மாவு அரைச்சி முடிச்சாச்சு. கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே கருப்பாக இருக்குல்ல, அதுதான் அழுக்கு. பாருங்கள், தெரியுதா? இதுதான் வந்து அந்த அழுக்கு, மண். ஸோ இதுக்காக தான் நம்ம வந்து மாவு டைரெக்டாக அரைக்கக்கூடாது. அரைக்காமல் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அரைச்சிட்டு அப்புறம் அரைக்கணும். பாருங்கள், அங்கேயும் இருக்குது பாருங்கள், தெரியுதா? பாருங்கள், இதான் அந்த மண், இந்த மண் தான் அது. ஸோ இது நம்ம டைரெக்டாக அரைச்சோன்னா இந்த மண்ணெலாம் உள்ளே போகும். அதுக்காக தான் இந்த மாதிரி அரைக்கிறது. இப்போது இதை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம மாவு அரைச்சிக்கலாம். மாவு வந்து நல்லா அரைஞ்சிச்சு.
பாருங்க தெரியுதுங்க கருப்பாக அப்படியே நீட்டாக. அதெல்லாம் மண்ணு தான். இப்போ ஒரு வாட்டி கழுவிட்டு நம்ம மாவு நார்மலாக அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதை இன்னொரு தடவை கழுவிட்டேன். கழுவி இப்போ க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ நான் வந்து மாவு அரைக்க போகிறேன். மாவுலாம் நல்லா அரைச்சாச்சு. நல்லா அரைஞ்சது. நல்லா சாஃப்டாக இருந்தது இட்லி. புது கிரைண்டரில் எப்படி வரும்னு நினச்சேன். ரொம்ப நல்லா வந்திருந்தது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். தேங்க்யூ வெரி மச். என்னை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேக் கேர். பாய்.